Hello viewers, இது உங்க Krishna Audios YouTube channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு 2.1 amplifier தான் பார்க்க போறோம். சோ இந்த லைட்டிங் பாத்தீங்கன்னா நான் புதுசா ட்ரை பண்ணிருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த லைட்டிங் பண்ணது கிடையாது. இத ஃபர்ஸ்ட் வாட்டி ட்ரை பண்ணிருக்கோம். நல்லாவே இருக்கு. சூப்பரா வந்திருக்கு. சோ இந்த மாதிரி பண்ணிருக்கோம். சோ இந்த amplifier பத்தி ஃபுல்லாவே பார்க்கலாம். அதே மாதிரி இந்த TDM 156 ஆக்சுவலா மாடல் இந்த மாடல் போட்டு இந்த amplifier ரெடி பண்ணிருக்கோம். சோ இந்த ஆம்பிளிஃபையர்ல இன்புட் உள்ள பாத்தீங்கன்னா LM3886 யூஸ் பண்ணிருக்கோம். இன்னும் LM3886 பத்தி கேக்குறவங்களுக்கு ஒரே ஒரு பதில் தான். இன்னும் ஒரு ஆம்பிளிஃபையர் அதாவது ஒரே ஒரு 2.1 ஆர் ஸ்டீரியோ ரெடி பண்றதுக்கு ஒரே ஒரு ஐசி மட்டும் தான் இருக்கு. அதாவது ஒரே ஒரு பேர் இருக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்க, நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க முதல்ல வந்து நம்மளோட வாட்ஸ்அப்ல சொல்லி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். பண்ணி முடிச்சுட்டு ஒரு 1 hour ஒரு 10 நாளுக்குள்ள உங்களுக்கு டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி பண்ணி கையில் கொடுத்துருவோம். ஓகே கைஸ், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் இந்த ஆம்பிளிஃபையர் பற்றி ஃபுல் டீட்டெயில்டு வீடியோவாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த ஆம்பை பற்றி பார்க்கலாம். வெல்கம் பேக் வியூவர்ஸ். நான் சொல்லியிருந்த மாதிரியே இந்த ஆம்பிளிஃபையர் பற்றி ஃபுல் டீடைல்டு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஃபுல்லாக அக்ரிலிக் ஷீட் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். நடுவில் பார்த்தீங்கன்னா TDM 156 போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கண்ட்ரோல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ப்ரீவியஸ்க்கான ஒரு கண்ட்ரோல். ஆக்சுவலாக 157ல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அது வராது. 2 கண்ட்ரோல் வரும். அந்த இன்னொரு கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா வால்யூமும், ஒரு கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ப்ரீவியஸ் வரும். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா மோடு, ரெக்கார்டு, ஃபோல்டர் ஆப்ஷன் எல்லாமே வந்து இதுலேயே வந்துடும். டிஸ்பிளே கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அந்த 157ல் கொஞ்சம் டிஸ்பிளே பெருசாக இருக்கும். பட் 157 வந்து ஸ்டாக் வந்து இல்லைங்க, சுத்தமாக இல்லை, ஸ்டாக் முடிஞ்சிச்சு. ஸோ அதனால தான் 156 வந்து நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு கம்ப்ளீட்டாக 2.1 ஆம்பிளிஃபையர் 2.1க்காகவே பில்ட் பண்ணது. ஆக்சுவலி இந்த இடத்துல மைக்கு, ஸோ வந்து மைக் சாக்கெட் கேட்டிருந்தாங்க கஸ்டமர். ஸோ அதனால் அது ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பேஸு, ட்ரிபிள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கண்ட்ரோல், இந்த பக்கம் சப்பு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து கிளாசி பிளாக்கு, கீழே வந்து மேட் பிளாக். ஸோ இந்த ஆம்பிளிஃபையர் மாடலில் உங்களுக்கு ஆம்பிளிஃபையர் வேணாலும் நம்ம கிட்ட அசம்பிள் பண்ணிக்கலாம், ரெடியாக இருக்குது, வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா LM3886 வந்து சொல்லி போட்டிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க LM3886 வேணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் LM3886 ரெடி பண்ணி இந்த ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ லைன் தான் LM3886. அந்த சப்புக்கு பார்த்தீங்கன்னா பீட்ஸில் மோனோ 40R மோனோ போட்டு மகாராஜா சப்பு பிரியை வந்து மேட்ச் பண்ணியிருக்கோம். LM3886க்கு பிடி லைன் எது எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபிளிப்ஸ் ஐசி போட்ட சச்சின் சுருதியோட பீட் லைன் எடுத்திருக்கோம். அதே மாதிரி மைக் ப்ரீயும் பார்த்தீங்கன்னா சச்சின் சுருதியோட மைக் ப்ரீ யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனும் சச்சின் சுருதியோடது. ஃபேன் கண்ட்ரோல் வந்து யூஸ் பண்ணி ஃபேனுக்கு வந்து ஹீட் இஷ்யூஸ் இருந்தால் மட்டும் ரன் ஆகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அதேமாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாஃப்ட் ஸ்டார்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். சாஃப்ட் ஸ்டார்டர் வேணும்னா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்மருக்கு பொறுமையாக சப்ளை கொடுக்குறதுக்காக சாஃப்ட் ஸ்டார்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுமாதிரி டொராய்டல் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து யூஸ் பண்ணி இந்த ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே கைஸ், இதுதான் வந்து ஆம்பிளிஃபையரோட இன்டீரியர். அதாவது பவர் சப்ளை செக்ஷன் பார்த்தீங்கன்னா ராவட் ஆடியோட 4 கெப்பாசிட்டர் போட்ட 2 மெட்டல் ஒயர் போட்ட பவரான ஒரு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது என்ன பார்த்தீங்கன்னா பவர் ஃபேக்டர் இன்க்ரீஸ் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து பேஸ் டெப்த் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் கிட்டுகளுக்கு இந்த மாதிரி தேவை கிடையாது. இந்த மாதிரி அன்லாக் ஆம்பிளிஃபையர் மோட் பண்ணும்போது அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி இந்த ஆம்பிளிஃபையரோட டிசைன் ஃபுல்லாகவே பிளான் பண்ணி பண்ணது தான். அதுமாதிரி இந்த லைட்டிங்கும் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் வந்து கஸ்டமர் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாரு. மைக் ப்ரீ அவர் கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்காக நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நீடு இருந்ததுன்னா நீங்களும் நீங்கள் எங்களுக்கு இன்டிமேட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கிளியராக பண்ணி கொடுக்குறோம். உங்களோட நீடு என்னங்கிறத தெளிவாக வாட்ஸ்அப்பில் சொன்னீங்களாவோ இல்லை ஃபோன் பண்ணி ஒன்ஸ் பேசிக்கிட்டிங்கனாலோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்க ஈஸியாக இருக்கும். ஓகே கைஸ், தேங்க்யூ. ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து தீபாவளி டயத்தில் ஆஃபரில் கொடுக்க முடியாது. பட் இந்த மாதிரி டைமில் எப்போ வேணாலும் ரெடி பண்ணலாம். ஸ்டாக் இருக்கும்போது ரெடி பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இப்போ இதை பற்றியான இன்னும் செக்கிங் வீடியோலாம் பார்த்தலாம். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். வெல்கம் பேக் வீவர்ஸ். இந்த வீடியோவில் இந்த ஆம்பிளிஃபையரை பற்றி ஃபுல்லாக பார்த்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் ஆர்டர்ஸ் ஃபுல்லாகவே நம்ம எடுத்துட்டு தான் இருக்கோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுங்க. தீபாவளி ஆஃபராக நிறையா 2-3 ஆம்பிளிஃபையர் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். அதுக்கு மேலே பெருசாக என்ன ஆஃபர் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கேன்னா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுலேருந்து நீங்கள் எந்த ஆர்டர் பண்ணுறீங்களோ உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ நீங்கள் எனக்கு லிஸ்ட் அனுப்புங்க. அதாவது நம்மளோட கார்ட்டை ஆட் பண்ணி அனுப்புறீங்க பார்த்தீங்களா, அந்த கார்ட்டை கூட ஆட் பண்ணி அனுப்புங்க. அதில் இருந்துட்டு நான் வந்து அதோட ஸ்பெஷல் ப்ரைஸை போட்டு நான் உங்களுக்கு எல்லாமே மாற்றி நான் உங்களுக்கு ஒரு லிஸ்ட் மாதிரி அனுப்பிச்சு உங்களோட ஃபைனல் பேமெண்ட் சொல்கிறேன். நீங்கள் பேமெண்ட் பண்ணால் போதும். ஸோ இதில் இருந்து என்னன்னா உங்களுக்கு எந்த பொருள் வாங்கினாலுமே உங்களுக்கு வந்து ஆஃபருங்கிற மாதிரி கணக்காயிரும். அதாவது தீபாவளி முதலிட்டு நம்ம கடையில் என்ன பொருள், அதாவது ஏற்கனவே எல்லா பொருளும் நீங்கள் வாங்குறவங்க இருப்பீங்க. அதாவது ஆம்பிளிஃபையரே நிறையா வாங்குறவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ பொருள் வாங்குறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ என்ன பொருள் நீங்கள் வாங்கினாலும்
எல்லாமே ஆஃபர் ரேட்டில் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதாவது இப்போ நம்ம கார்ட்டில் ஒரு பொருள் வந்து 2000 ரூபாய் இருக்குன்னா அது ஆஃபரில் நான் வந்து என்னன்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன வேணுங்கிறத ஆட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதோட ரேட் என்னங்கிறத நான் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவேன். நான் நீங்கள் நினைக்கலாம் வந்து நான் வாட்ஸ்அப்லேயே வந்து ஒன்றுக்கும் நம்ம ரேட்டை மாற்றலாம்னு சொல்லிட்டு. பட் அது ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க. ஏன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே என்னால் ஆட் பண்ணிவிட்டு குறைக்க முடியாது, கஷ்டம். மறுபடியும் குறைச்சிட்டு மறுபடியும் ஏற்றணும். ஸோ அது சரிப்பட்டு வராது. பட் நீங்கள் வந்து என்னென்ன வேணுங்கிறத நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு பர்சன்டேஜ் மாதிரி பண்ணி உங்களுக்கு ஒரு ஆஃபர் பண்ணி தரேன். அது உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் நீங்கள் வந்து ப்ராடக்ட்டை வந்து பை பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆம்ப்ளிஃபையர் மட்டுமே எல்லாருமே ஆஃபர் போடுறாங்க. ஸோ ஆம்ப்ளிஃபையர் வந்து எல்லாருமே தனியாக விற்கிற போது அதில் வந்து பெருசாக வந்து பார்க்கும்போது அதில் நிறையா வந்து ஓரளவுக்கு ப்ராஃபிட் இருக்கும். ஸோ அதனால் அதில் வந்து ஒரு ஆஃபர் தராங்க. பட் நம்ம எல்லா பொருளுமே நம்ம விற்கிறோம். நீங்கள் நிறையா பொருள் என்கிட்ட தனியாக வாங்குறீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ஆம்ப்ளிஃபையர் ஆஃபர் வந்து ஷூட் ஆகாது. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஆஃபரை நான் வந்து சொல்கிறேன். அதாவது என்ன பொருள் உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் கார்ட்டில் ஆட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு எல்லாமே முடிஞ்சு கடைசியாக வர்றதை நான் ஒரு பர்சன்டேஜ் போட்டு எல்லா பொருளோட ரேட்டையும் நான் வந்து உங்களுக்கு என்னால் என்ன பெஸ்ட்டாக தர முடியுங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு நான் ஒரு லிஸ்ட் அனுப்புவேன், ரிட்டன் லிஸ்ட் அனுப்புவேன். அந்த லிஸ்ட்டில் இருக்க ரேட்டை மட்டும் நீங்கள் அனுப்புனா அந்த லிஸ்ட்டில் இருக்க ப்ரைஸை மட்டும் நீங்கள் வந்து கூகுள் பே பண்ணிங்கன்னா போதும். அதுக்கு நான் கொரியர் சார்ஜஸ் என்னன்னு சொல்லுவேன். அதை மட்டும் நீங்கள் அனுப்புனா போதும். உங்களுக்கு வந்து நான் கொரியர் போட்டு விட்டுருவேன். ஸோ உங்களுக்கு வந்து இதுவே பார்த்திங்கன்னா பெரிய ஆஃபர் மாதிரி தான். மேக்ஸிமம் வந்து நிறையா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நிறையா ப்ரைஸ் வந்து குறைப்பேன், கண்டிப்பாக குறைச்சி தருவேன். ஹச்டி ரஸ் பாக்ஸ் இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஹச்டி ரஸ் பாக்ஸ்னால் உங்களுக்கு ஒரு 1600 to 700 கொடுக்கலான்னு ஒரு பிளானில் வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து முதல்ல சொல்லுங்கள். உங்களுக்கு நான் ஆஃபர் ரேட்டில் பண்ணித்தரேன். இது வந்து இந்த வீடியோவில் இருந்து தீபாவளி டேட்டு முடிகிற வரைக்கும் மட்டுமே. அதாவது தீபாவளி வந்து 24னா 24th எண்டு வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஆர்டர் பண்ணுறவங்க முன்னாடியே ஆர்டர் பண்ணிக்கோங்க. என்ன பொருள் வேணுனாலும் நீங்கள் வந்து எனக்கு கார்ட்டில் ஆட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் ஆர்டரில் ஒரு ஆஃபரில் பண்ணித்தரேன். ஸோ சில பொருள் வந்து என்னால் பெருசாக ஆஃபர் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ப்ராடக்ட்லாம் வந்து எனக்கு கம்பெனிலேருந்து வரும்போதே ரொம்ப கம்மியான லாபத்தில் தான் ஆல்ரெடி விற்றுக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஐட்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து எனக்கு வந்து ஆஃபர் எதிர்பார்க்காதீங்க. எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ குமார் ஆடியோஸோட போர்டு இந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அதில் வர லாபமே ரொம்ப கம்மி தான். ஒரு 50 rupees to 70 rupees தான் நாங்கள் வைப்போம். ஸோ அதில் வந்து எனக்கு பெருசாக வந்து எனக்கு ஆஃபர் பண்ணி தர முடியாது. மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இந்த டீகோடர்ஸு, இந்த கிட்டு, அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஸ்பீக்கர்ஸு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் வந்து என்னால் வந்து பெஸ்ட்டாக வந்து உங்களுக்கு பண்ணித்தர முடியும். ஸோ அதை நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். ஸோ இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து உங்களோட ஆர்டர்ஸ் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோஸ். இந்த மாதிரி வீடியோஸ் எப்பயுமே பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், தேங்க்யூ. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.